So okay, hi, welcome to Vasan Badminton Coach YouTube channel. So இன்னைக்கு நம்ம என்ன ராக்கெட் பார்க்க போறோம்னா leaning windstorm 74 தான் பார்க்க போறோம். இது ஒரு ஹை எண்ட் ராக்கெட். உங்களுக்கு எவ்வளவு பிரைஸ் வருதுன்னா உங்களுக்கு வெப்சைட்ல செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு 8000 கிட்ட வரும். சில வெப்சைட்ல 7800 கிட்ட வரும். only frame மட்டும் தான் சொல்றேன், without gutting தான் சொல்றேன். So okay, இந்த ராக்கெட்டோட ஸ்ட்ரிங் என்ன போட்டுருக்காங்கன்னா 100 Z63 தான் நம்ம போட்டிருக்கோம் ஸ்ட்ரிங்கிங்கு. ஸோ நல்லாயிருக்கும், ஸ்ட்ரிங் சூப்பராக இருக்குது, நல்லா கொஞ்சம் ரிப்பல்ஷன்லாம் பயங்கரமாக இருக்குது இந்த ராக்கெட்டில் இந்த ஸ்ட்ரிங் யூஸ் பண்ணும்போது. ஓகே, ஏன்னா இருக்கிறதே ரொம்ப தின்னான ஸ்ட்ரிங் தான் போட்டிருக்காங்க Z63 100ல். ஓகே, ஸோ ஓகே தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஓகே, இந்த ராக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெட் ஹெவி பேலன்ஸு, ஒன்லி ஃபார் த அட்டாக்கிங்கில் ப்ரொஃபஷனலாக யாராவது அட்டாக்கிங்னா கண்டிப்பாக அந்த ராக்கெட் சூஸ் பண்ணி ஆடி பாருங்கள். ரொம்ப லைட் வெயிட்டு, ஒன்லி 74 கிராம்ஸ். ஓகே, இந்த ராக்கெட் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட் ஹெவி பேலன்ஸ் ராக்கெட் தான். ஸோ உண்மையிலே நீங்கள் ரொம்ப அட்டாக்கிங் பண்ணிங்கன்னா இந்த ராக்கெட் சூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே, ஸோ இந்த ராக்கெட் வந்து ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா டிபி நேனோவில் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ராக்கெட் வந்து ஹெட் ஃப்ரேமில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஓவல் ஷேப்பாக இருக்கும். ஸோ இந்த ராக்கெட் வந்து விண்ட்ஸ்டார்ம் டெக்னாலஜி எதுவும் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா இருக்கிறதுலே வந்து கார்பன் ஃபைபர் மெட்டீரியலில் லைட் வெயிட்டு. ஓகேங்களா, இந்த ராக்கெட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் கன்ஸ்ட்ரக்ஷனில் மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓகே, இந்த ராக்கெட்டோட டிபி நேனோ பைண்டிங் எதுக்கு மேக் பண்ணியிருக்காங்கன்னா இம்ப்ரூவ் ராக்கெட்டோட டியூரபிலிட்டியும் பர்ஃபார்மன்ஸும். அண்ட் தென் கார்பன் ஃபைபர் மெட்டீரியலில் எதுக்கு மேக் பண்ணியிருக்காங்கன்னா ரெசின்ஸ் மோர் டைட்லி. லீனிங்கில் விண்ட்ஸ்டார்ம் 74 டைனமிக் ஆப்டிமம் ஃப்ரேம் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா டு இன்க்ரீஸ் த என்லார்ஜ் ஸ்வீட் ஸ்பாட்டு அண்ட் தென் கன்சிஸ்டன்சி ஹிட்டிங் வெலாசிட்டி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ராக்கெட் நல்லா ஹிட்டிங் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ராக்கெட் வந்து நீங்கள் எவ்வளோ எல்பிஎஸ் வரைக்கும் போகலான்னா நீங்கள் 30 எல்பிஎஸ் வரைக்கும் போகலாம் அப் டு. ஓகேங்களா, 30 எல்பிஎஸ் மேலே போகாதீங்க, கம்பெனி ரெக்கமெண்ட் 30 எல்பிஎஸ் சொல்லியிருக்காங்க. இந்த ராக்கெட்டோட டார்கெட் பிளேயர்னால் யாருன்னா பிகினர்ஸ் யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் ரொம்ப ஹை அண்ட் ராக்கெட்டு நீங்கள் அவங்ககிட்ட கொடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொடுங்க. கொஞ்சம் நல்ல பிளேயர்னால் ஓகே, தென் அட்வான்ஸ் பிளேயர் உண்மையிலே யாராவது அட்டாக்கிங் ரொம்ப பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ராக்கெட்டை அவங்க சஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ தட்ஸ் ஆல். இந்த ராக்கெட்டோட நான் ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா யூடியூப் சேனலை பாஸ் பண்ணிவிட்டு யூடியூப் சேனலை கீழே போய்ட்டு டவுனில் போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ இந்த ராக்கெட் லீனிங் விண்ட்ஸ்டார்ம் 74 நான் ப்ளே பண்ணுறேன். ஓகே, நம்ம இன்றைக்கி என்ன ராக்கெட் பார்க்க போகிறோம்? லீனிங் விண்ட்ஸ்டார்ம் 74 ராக்கெட்டை பார்க்க போகிறோம். இருக்கிறது ரொம்ப லைட் வெயிட்டாக 74 கிராம்ஸ் தான், கண்டிப்பாக ஈவன் பேலன்ஸ் தான். ஓகே, ஹெட் ஹெவிலாம் இல்லை. ஸோ ஓகே, இந்த ராக்கெட் வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணோன்னா நல்ல ஒரு அட்டாக்கிங் பிளேயர்ஸ் கண்டிப்பாக ராக்கெட் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். டிஃபென்ஸ் ஆல்சோ ஈஸி, பட் ப்ளே பண்ணது ஈஸி. அதனால் மோஸ்ட் ஆஃப் த பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அட்டாக்கிங் கண்டிப்பாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ராக்கெட் சூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ராக்கெட்டோட கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் வித் கோல்டு வந்திருக்கு, சைடில் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ செம்ம லைட் வெயிட் டெக்னாலஜி. ஸோ கண்டிப்பாக ராக்கெட் சூஸ் பண்ணி ஆடுங்க, சூப்பராக இருக்கும். உண்மையிலே கண்டிப்பாக யாருன்னா அட்டாக்கிங் கண்டிப்பாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மஸ்ட் ட்ரைங்க. ஓகேங்க, அந்த ராக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் உங்களுக்கு 8500 அந்த 8800 சம்திங் தான் வரும். ஓகேங்களா, நீங்கள் போய்ட்டு வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, தேங்க்யூ ஸோ மச். ஸோ ஒன்றே நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி பாருங்கள் கைஸ். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக என்னோடய யூடியூப் சேனல் நல்லா க்ரோ ஆகும். எல்லாம் உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ஆதரவு ரொம்ப தேவைப்படுது. ஸோ ஓகே, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி பாருங்கள் கைஸ். ஓகே, தேங்க்யூ. ஸோ ஓகே, இந்த ராக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக்கிங் நான் 10 out of 9.5 சொல்லுவேன். டிஃபென்ஸ் பிளாக் பார்த்தீங்கன்னா 10 out of 9 சொல்லுவேன். ஸோ எல்லாமே கண்ட்ரோலாக இருக்கும், ஏன்னா இது ஒரு ஹெட் ஹெவி பேலன்ஸ் தான். ஓகேங்களா, சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். ஓகே, வி see you on next video. Bye.